வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு புது வீடியோட நம்மளோட மெடிசினல் சேனலில் வரவேற்கும். கண்டிப்பாக இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜாயின்ட் சப்போர்ட். இதோட பயன்கள், பக்க விளைவுகள், விமர்சனங்கள் மற்றும் செய்திகள், இதன் பயன்படுத்தும் முறை இன்றைக்கி நம்ம மெடிசினல் சேனலில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸான பெல் ஐக்கன் அமுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். உடனுக்குடனே டே டு டே அப்டேட்ஸ் கிடைப்பதற்காக நேயர்களே. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ஜாயின்கேட்ஸ் இதோட பயன்கள் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மெயினாக இது வந்து நம்மளோட எலும்பு மீன்ஸ் போனில் வந்து எந்த விதமான பிரச்சனைகள் வருமோ அந்த விதமான பிரச்சனைகள் எல்லாம் வந்து குறைபாடுகள் எல்லாம் வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட் சப்போர்ட்ஸ். அது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஊட்டச்சத்து நம்மளோட போனுக்கு வந்து எந்த மாதிரியான விட்டமின்ஸ் மற்றும் வந்து எலும்பு முறிவு சார்ந்த பிரச்சனைகள் மற்றும் வந்து எலும்பில் இருக்கக்கூடிய தசை சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து குறைபாடுகள் எல்லாம் வந்து நிரந்தரமான ஒரு தீர்வடையக்கூடிய ஒரு நன்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு ஜாயின்ட் சப்போர்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கேட்ஸ் பை ஃபார்மஸ்டிக்கல் தான் ஃப்ரெண்ட்ஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. இது வந்து நம்மளோட தமிழ்நாட்டில் தான். இது பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பெட்ரோல் பம்பான வெள்ளூருக்கு நியர்பையில் இது வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து யார் கொடுக்கலான்னு பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கு வந்து ஆர்த்ரைட்டிஸ், ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் மற்றும் வந்து ரொமேட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், ஆஸ்டியோமலேசியா, ஆஸ்டியோபோரோசிஸ், இந்த 4 விதமான நோயாளிகளுக்கு இது வந்து ஆர்த்தோபெடிஷன் யாருன்னு பார்த்திங்கன்னா எலும்பு சார்ந்த மருத்துவர்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. இது வந்து நார்மலாகவே மீன்ஸ் வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணி எடுக்கலாமா, கன்சல்ட் பண்ணாமல் எடுக்கலாமான்னு பார்த்திங்கன்னா டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி எடுக்கிறது ஒரு நல்லது. அது இல்லாமல் வந்து நீங்களே எடுக்கணும்னு யோசிச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இது வந்து ஒரு டெய்லியும் ஒரு டேப்லெட் நீங்கள் எடுத்திங்கன்னா கூட போதும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வந்து ஒரு 2 to 3 months நீங்கள் எடுத்திங்கன்னா இந்த டேப்லெட் உங்களுக்கு வந்து போன் சப்போர்ட் மற்றும் வந்து உங்களோட பிரச்சனைகள் எல்லாம் வந்து வலிகள் எல்லாம் வந்து குறைக்கும் ஒரு நன்மை வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வயசான மூத்தவர்களுக்கு எல்லாம் என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அவங்களோட வந்து தசை வந்து எலும்பின் தசை வந்து என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து உராயும். அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமான்னு பார்த்திங்கன்னா 100% ஃப்ரெண்ட்ஸ். அது எந்த விதமான உள்ளாடி இருக்கிற பொருட்கள்னு பார்த்திங்கன்னா கொண்ட்ராய்டின் மற்றும் வந்து குளுக்கோசமின். கொண்ட்ராய்டினும் குளுக்கோசமினும் என்ன பண்ணணும்னு பார்த்திங்கன்னா உங்களோட கார்டிலேஜ் மீன்ஸ் அதாவது பார்த்திங்கன்னா உங்களோட எலும்பின் தசையை வந்து அதிகரிக்கும் மற்றும் வந்து அந்த எலும்பு முறிவு ஆகாமல் இருக்கக்கூடிய ஒரு நன்மை வந்து இந்த ஒரு ஜாயின்ட் சப்போர்ட்ஸ் இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக பயனுள்ளதாக கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட மெயினான யூசஸ். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நிறைய பேருக்கு வந்து ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸில் கூட இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதாவது கார்டிலேஜினஸ் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறதுனால இது வந்து பாலூட்டிய மக்கள் மற்றும் வந்து பிரசவமாக இருக்கவங்க வந்து இது வந்து எடுக்கக்கூடாது. அப்புறமா பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இதில் வந்து குளுக்கோசமைன் இருக்கிறதுனால கண்டிப்பாக நமக்கு வந்து இந்த குளுக்கோசமைன் எப்படி வேலை செய்யுது நம்மளோட எலும்புக்குன்னு பார்த்திங்கன்னா இதுவும் சேம் தான். இது வந்து கொண்ட்ராய்டின் எப்படி வேலை செய்யுதோ அதே வந்து சேமாக போய் உங்களோட தசையில் இருக்கக்கூடிய அந்த பசை மீன்ஸ் வந்து எலும்பு தசையில் இருக்கக்கூடிய அந்த கார்டிலேஜ்னு சொல்லுவாங்க. அந்த கார்டிலேஜினை வந்து அதிகரிக்கும் தன்மை வந்து இன்க்ரீஸ் பண்ண என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா உங்களோட எலும்பு முறிவு ஆகாமல் இருக்கக்கூடிய நன்மைக்கு மற்றும் வந்து உங்களோட வலிகள்லாம் வந்து நிவாரணம் கொடுக்கக்கூடிய ஒரு மருந்தாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஒரு ஜாயின்ட் சப்போர்ட்ஸ். மெயினாக வந்து இந்த ஒரு பேர்லேயே இருக்குது ஜாயிண்ட் வந்து அந்த ஜாயின்ட்ஸ்க்கு வந்து மெயினான சப்போர்ட் மீன்ஸ் வந்து மூட்டுக்கு வந்து என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா ஒரு சப்போர்ட் இருக்கும் அந்த கார்டிலேஜ்ன்ட்டு. அந்த கார்டிலேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணி உங்களோட ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்து குறைக்க ஒரு நன்மை வந்து இந்த ஒரு டேப்லெட்ஸ்க்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட டிஸ்கிரிப்ஷன் முடிஞ்சு நம்ம சேனலில். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது சார்ந்த என்ன டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கிற மெடிசினல். தேங்க்யூ.